அஸ்ஸலாமு அலைக்கும் எவ்ரிஒன், வெல்கம் டு மை சேனல் ரிஷா ரிஷின் மெனு. இந்த 4 பொருளை வச்சு நம்மளுக்கு வறட்டு இருமல் சளி இருந்துச்சுன்னா நம்ம எப்படி குணப்படுத்திக்கலாம்னு ஒரு சின்ன கசாயா வீடியோ தான். அதுக்கு 2 வெத்தலை, 1 ஸ்பூன் மஞ்சள், 1 துண்டு இஞ்சை தட்டி வச்சுருக்கேன், 2 ஸ்பூன் பெப்பரை தட்டி வச்சுக்கிட்டு 1 டம்ளர் தண்ணியில் வெத்தலையை கட் பண்ணி போட்டுக்கணும், அதை காம்போடு போட்டுக்கணும். அப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருந்த இஞ்சி துண்டு, 2 ஸ்பூன் மிளகு, 1 ஸ்பூன் மஞ்சள் தூளை போட்டு நல்லா கொதிக்க விடணும். நம்ம இப்போ 1 டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கோம். இது பாதி டம்ளராக ஆனோடனே நம்ம இதை வடிகட்டி எடுத்துக்கலாம். அதில் குழந்தைங்களுக்கு கொடுக்குறதா இருந்தால் தேன், நாட்டு சர்க்கரை அந்த மாதிரி போட்டு குடிக்கலாம். பெரியவங்களாக இருந்தால் நம்ம அப்படியே வடிகட்டி குடிக்கலாம். இது ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். இந்த ரெய்னி சீசனுக்கு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.